ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஷார்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அஜிஜா பப்ளிக் அட்ரஸ் ஆம்பிளிஃபையர். இது வந்து 160. இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, அதான் சவுண்டு சரியாக வரல, ஒரு மாதிரி வந்து ஸ்டெக்காக வர மாதிரி இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு. இது செக் பண்ணி பார்த்ததில் டிரான்சிஸ்டரு எல்லாமே நல்லா இருந்தது. டிரைவர் செக்ஷனில் மட்டும் ஒரு சின்ன ப்ராப்ளம், அது இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதனுடைய சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு 1 ஹவருக்கு மேலே டெஸ்ட் பண்ணியாச்சு, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இந்தமாரி ஆம்பு வந்து சர்வீஸ் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஃபுல்லாக செக் பண்ணுங்கள். ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் பெரிய கம்ப்ளைண்ட் எதுவும் ஆகாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து கிளியராக பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபால்ட் அட்டன் பண்ணிடலாம்.